ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சின்னத்தில் ரெய்னாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷம் ரெய்னா ஐபிஎல் ஆடலை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்கு பதில் அவர் வேறு ஒரு புதிய அவதாரம் எடுத்திருக்கார். அது என்ன அப்படின்றத நம்ம இதில் பார்க்கலாம். சுரேஷ் ரெய்னா பற்றி சொல்லணும்னா ஐபிஎல்லில் இருக்க சென்னை சிஎஸ்கேவோட ஒரு ஸ்டார் பிளேயர்னு சொல்லலாம். ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐபிஎல் தொடரில் அதிகமாக ரன் அடித்த வீரர்னா அவரை சொல்லலாம். ஸோ அவருக்கு அந்த பெருமை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 2020 வந்து இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்லேருந்து அவர் ஓய்வு பெற்றதா அவரே வந்து அறிவிச்சிருந்தார். சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து அவர் ரீட்டைன் பண்ணுவாங்கன்னு நினச்சாங்க. மேபி லாஸ்ட் இயர் அவர் சரியாக பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். ரீட்டைன் பண்ணலை இந்த வருஷம். ஏலத்தில் போகும்போது ஏதாவது ஒரு டீம் எடுப்பாங்க, இல்லை சிஎஸ்கேவே எடுக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. பட் அது வந்து எடுக்கலை. அது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். குஜராத்லேயாவது எடுப்பாங்கன்னு நினச்சாங்க. ஏன்னா வந்து ஜேசன் ராய் வந்து ஐபிஎல்லேருந்து விலகுவதாக வந்து அறிவிச்சிருந்தார். ஸோ அட்லீஸ்ட் ஜேசன் ராய்க்கு பதில் குஜராத்தில் இவர் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஸோ அதுவும் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக அமைஞ்சுது. அதனால் வந்து என்னென்னா ஐபிஎல்லில் வந்து ஆட முடியலனாலும் ஸோ இவருக்கு வந்து ரசிகருக்கு இடையில இவ்வளோ ரசிகர் இருக்காங்க, ஸோ இவர் வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு அவங்க சோஷியல் மீடியாவில் நிறைய ரசிகர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி வந்துட்டு அவர் எடுக்காத வந்து மிகப்பெரிய ஏமாற்றமாக இருந்தது, ஒரு நல்ல பிளேயர் அவர் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அவங்க வருத்தத்தை தெரிவித்தாங்க. அதனால் என்ன பண்ணாங்க, ஸ்டார் நிறுவனம் ஓகே இவருக்கு அதிகமாக ரசிகர் பட்டாளம் இருக்குது, ஸோ அதனால் இவரை வந்து ஒரு கமெண்டேட்டராக கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ரெய்னாவும் ஓகே சொல்லிட்டாரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாப்பி நியூஸாக என்னென்னா ஐபிஎல்லில் ரெய்னாவோட ஆட்டத்தை நம்ம பார்க்க முடியலனாலும் அட்லீஸ்ட் அவர் பேசுகிறதையாவது நம்ம இந்த ஐபிஎல்லில் கேட்க முடியும். ஸோ அதை நினச்சி நம்ம சந்தோஷப்பட வேண்டியது தான். அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.